ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டேஸ்டி மாம் ரெசிபீஸ். இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு கோல்ட் ரெய்னி மார்னிங் டேவை பார்த்து தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இங்கே டெக்ஸாஸில் பயங்கரமாக 2 டேஸாக ரெயினும் அப்புறம் கோல்டு பயங்கர சில் வெதரில் டெக்ஸாஸ் மாறிடுச்சுங்க. பார்த்திங்களா, வெளியில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு ஒரு மிட் ஈவினிங்கில் இருந்தோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த கோல்டு வெதருக்கு அப்படியே வீடே பார்த்திங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக டார்க்காக இருக்குது. ஸோ இந்த சில்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ரொம்ப சூப்பராக குயிக்காக ஈஸியான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதாவது ஒரு லெமன் கிராஸ் டீயும் கிட்ஸோட ஃபேவரட் ஹாட் சாக்லேட்டும் தாங்க பண்ண போகிறோம். இப்போது ஹாட் சாக்லேட் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேனில் ஒரு 2 கப்பாட்ட மில்கை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மில்க்கு நல்லா ஓரளவுக்கு வார்ம் ஆனதுக்கப்புறம் அதில் நான் ஒரு 3 பீஸாட்ட டார்க் சாக்லேட்டை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த டார்க் சாக்லேட் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் நான் 3 டேபிள் ஸ்பூனாட்ட 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனாட்ட இந்த ஹாட் சாக்லேட் பவுடர், டைரி மில்கோட ஹாட் சாக்லேட் பவுடரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேணும்னா 1 டீஸ்பூனாட்ட சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்மளோட ஹாட் சாக்லேட் ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. மேபி ஏதாவது சாக்லேட்டோட பீசஸ் இருந்தால் கூட ஃபில்டர் ஆகிக்கும். இந்த மாதிரி 2 கிளாஸில் ஃபில்டர் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ராத்தி மிக்சரை வச்சு அதை நல்லா ஃப்ராத் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் நான் மேலே விப்டு க்ரீம் டாப்பிங் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய கிட்ஸுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த விப்டு க்ரீம் டாப்பிங்ஸை மேலே ஆட் பண்ணதுக்கப்புறம் அதிலே நான் ஒரு சாக்லேட் ஸ்டிக்ஸ் 2ஐயும் நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு உங்களோட கிட்ஸுக்கு மார்னிங் யம்மியாக இந்த கோல்டு வெதருக்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என் கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த ட்ரிங்க்கை குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஃபேவரேட்டான சாக்லேட் ட்ரிங்க்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கிட்ஸும் மார்னிங் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான அவங்களுக்கான மார்னிங் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகேங்க, இப்போ நம்மளோட ரெசிபிக்கு வரலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா லெமன் கிராஸ் டீ தாங்க பண்ண போகிறேன். இப்போது நான் அதில் ஒரு 1.5 கப்பு தண்ணியாட்ட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தண்ணி நல்லா காஞ்ச உடனே அதிலே நான் 2 துண்டு இஞ்சி சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் வேணும்னாலும் நசுக்கியும் சேர்த்திக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பீசஸாவது சேர்த்திக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 பிஞ்சாட்ட டீ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த டீ பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் வளர்ந்த லெமன் கிராஸை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி டை பண்ணி ஃப்ரோசன் பண்ணி வச்சுக்குவேன். இப்போது அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பஞ்சாக ஆட் பண்ணிக்குவேன். அதில் சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. அதில் சுகர் நல்லா டிசால்வ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 1/2 லெமனை அதில் பிழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் டீ ஃபில்டர் பாட் வச்சுருக்கேன். அதுலேயே 2 பட்டை, ஒரு ஹோல் கிராம்பு அதையும் சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டீயெல்லாம் ஃபில்டர் ஆகி சூப்பரான நம்மளோட லெமன் கிராஸ் டீ ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்களா, அந்த கலரே ரொம்ப கோல்டன் கலராக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களோட லெமன் கிராஸ் டீ ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோல்டு வெதருக்கும் இந்த ரெய்னி சீசனுக்கும் இந்த லெமன் கிராஸ் டீ ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேஸ்டி மாம் ரெசிபீஸ்க்கு ஹாப்பி நியூ இயர்.